மேம் வணக்கங்க மேம். வணக்கங்க. ஆக்கம் ஃபவுண்டேஷன்லேருந்து நம்ம வந்திருக்கோம். ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்கோம். நீங்களும் திங்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக் சொன்னீங்கன்னா நம்ம ஃபவுண்டேஷனுக்கு தாராளமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க மேம். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ ஃப்ரம் ஹார்ட்லேருந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வணக்கங்க. வணக்கங்க மேம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சர்க்கார் சாமக்குள ஒன்றியத்தில் சாம்நாயக்கன் மலை ஸ்கூலோட தலைமை ஆசிரியர். எங்களோட வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. என்னுடைய பெயர் வந்து பத்மாவதி. எங்கள் பள்ளியில் வந்து ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு கொஞ்சம் தேவைகள்லாம் ஏற்பட்டுச்சு. ஸோ நாங்கள் வந்து உங்களை அணுகணும், ஆக்கம் ஃபவுண்டேஷன் அணுகணும். எங்களுக்கு வந்து சில தேவைகள்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. யோகா மேட்டு, சேர்ஸ் கொடுத்தீங்க, ஃபேனுகள்லாம் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் கேட்ட பொருள்கள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நாங்கள் நல்லா அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், குழந்தைகளும் நல்லா அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால எங்களுக்கு இது நல்லா சூழ்நிலைகள் நல்லா அமைஞ்சாதான் குழந்தைகளோட ஸ்டடீஸ் நல்லா போகும். ஸோ உடல் ஆரோக்கியத்துக்கு மேட்டை யோகா மேட் கொடுக்குறீங்க, அவங்களும் நல்லா பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு ஃபேன் இருக்குது. ஸோ ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த ஆக்கம் ஃபவுண்டேஷன் மூலயமா எங்களுக்கு இந்த பொருள் கிடைச்சதுக்கு இந்த பள்ளியின் சார்பில் நாங்கள் எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.